அதான் வீடு பாருங்க நிக்கி உள்ள ஏறுறா பாருங்க. இதுல குடிகார மாதிரி படுத்துட்டு இருக்கு பாருங்க. வெல்கம் பேக் டு இனி ஒரு புது வீடியோ. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிக்கியை பற்றின வீடியோ. நிறைய பேர் ப்ரோ நிக்கியை பற்றி வீடியோ போடுங்க, நிக்கியை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி ஒரு வீடியோ தான். ஆக்சுவலாக இதில் ஒரு 70% கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிக்கியை பற்றி மட்டும்தான் இருக்கும். நிக்கிக்காக வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு பெரிய கார், புதுசாக இல்லை ஒரு கார் பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கியிருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட் கண்ட்ரோலில் அப்படியே கார் போகும். அந்த மாதிரி ஒரு காரு, குட்டி குட்டி காசு, இந்த மாதிரி நிறைய காசு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கு. அது இன்னைக்கு ஓட்ட போகுது. ஸோ அதை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஸோ இப்பவே பாத்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ரீச் பண்ண போறோம். தலை எங்க தானே கேக்குறீங்க? தலை பாத்தீங்க அப்படின்னா உள்ள ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நாங்க இப்போ நிக்கியை கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு போக போறோம். அதையும் பாத்தீங்க அப்படின்னா ஷூட் பண்ண போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம நிக்கி பாத்தீங்க அப்படின்னா தூங்கி எந்திரிச்சிருச்சு. இந்த பெட்ல தான் தூங்கி எந்திரிச்சது இன்னைக்கு. நிக்கி எங்கடி போற? இப்போ புதுசா அங்க ஏற பழகி இருக்கு அந்த இடத்துல. இங்க வா, நீ அங்கெல்லாம் ஏற வேண்டாம் வா. இவளுக்கு என்ன தெரியுமா வேலை? ஆக்சுவலாக இந்த மாதிரி எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அந்த இடத்துலாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா இவகிட்ட இருக்கிற முடியை வச்சு மாப் போடுவாள். மாப் மீன்ஸ் இந்த தொடச்சி கழுவி விடுறது, இந்த மாதிரி பல வேலைகளை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிக்கி குட்டி வந்துட்டு இப்போ எங்களுக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கு. அதனால அதோட உடம்பு பார்த்தீங்களே ரொம்ப கேவலமாக இருக்கும். இப்போ தான் குளிப்பாட்டினாரா சொன்னால் நம்புவீங்களா? ஒரு 7 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 7-8 நாள் தான் ஆச்சு. 7-8 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு அழுக்கு குட்டியாக மாறி இருக்கு. இப்போ இதை தூக்கிட்டு நம்ம நேராக ஸ்பாக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்போ ஸோ ஸ்பாக்கு போயிட்டு அழகாக பார்த்தீங்க அப்படின்னா நிக்கியை சூப்பராக மாற்றி கூப்பிட்டு வர போகிறோம். ஆக்சுவலாக ஸ்பாக் எதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நெயில்ஸை கட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழெல்லாம் முடி வளர்ந்துருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிம் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்துட்டு நாங்கள் இப்போ நிக்கி குட்டியை ஸ்பாக் எடுத்துகிட்டு போகிறோம். நிக்கி குட்டியை ஸ்பாக் எடுத்துகிட்டு போகிறோம். நிக்கி சிக்கு சிக்கு சிக்குதா சிக்கு சிக்கு சிக்கா வாயப்பாரு. நாக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி பண்றதுக்கு அவ்வளோ பிடிக்கும் இவளுக்கு. அங்க பாருங்க அப்படியே சுகத்துல தூங்கிட்டு இருக்கிறது பாத்தீங்களா? அங்க பாருங்க வாயெல்லாம் திறந்துட்டு, பாதி வாயை திறந்துட்டு இதுல குடிகார மாதிரி படுத்துட்டு இருக்கு பாருங்க. பாருங்க என்னடி ஃபேஸ் நல்லாவே மாறிடுச்சு. பெரிய பொண்ணாயிட்டு இருக்கா நிக்கி. நேத்து பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி நிக்கி குறும்பு பண்ணி அதோட மூக்கு பாத்தீங்க அப்படின்னா வெந்து போச்சு. நாங்க வந்துட்டு என்ன சாப்பிட்டாலும் சரி அது வந்துட்டு தட்டை மூந்து பாக்குறது, அதுக்கப்புறமா கிளாஸ்ல ஏதாவது குடிச்சோம் அப்படின்னா அந்த கிளாஸை வந்துட்டு அந்த கிளாஸுக்கு மேல மூக்கை வச்சு பார்க்கும். அந்த மாதிரி வந்துட்டு நாங்க நேத்து டீ குடிச்சிட்டு இருந்திருக்கோம். பமி வந்துட்டு அந்த கப்பை வந்துட்டு டேபிள் மேலே வச்சுட்டு ஃபோன் ஏதோ பார்த்துட்டு இருந்திருக்கா. இந்த பக்கி நேராக போய் இந்த கிளாஸை மோந்து பார்த்துருக்கு பாருங்க. அந்த ஸ்டீல் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹீட்டாக இருந்திருக்கு. அது வந்துட்டு மூக்கில் பட்டுருச்சு. ஸோ மூக்கில் பட்டவொடனே செம்ம எரிச்சலாக இருக்கும் போல இருக்கு. தெரிச்சடிச்சு பயங்கரமாக ஓடி கிளாஸ் எல்லாம் கீழே விழுந்து அதுக்கப்புறம் நாங்கள் தூக்கி அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு மூக்கில் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த மருந்தெல்லாம் லைட்டாக வச்சு விட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஓகே இருக்குது. பயங்கரமாக குறும்பு. ஸோ மற்ற எதுவும் பண்ணுறதில்ல. எங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஓட வைக்கிறது தான் நிக்கிக்கான மெயின் ஒர்க்கே வீட்டுக்குள்ளே. ஸோ நம்ம கம்ப்யூட்டரோட புது செட்டப்பை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு கேஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த செட்டப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேஜெட் நமக்கு தேவைப்படும். அதையும் இப்போவே அன்பாக்ஸ் பண்ணிடலாம். சைபர் தமிழா சேனலில் போடல, இப்போவே அன்பாக்ஸ் பண்ணி இதிலே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு வேற லெவல் கேஜெட். உங்களுக்கு வேணும்னா அதோட லிங்க் வந்துட்டு நான் கீழே கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்க. பிரிச்சிடலாம் வாங்க. ஸோ என்ன அப்படின்னா ஜெப்ரானிக்ஸோட ஒரு 2-in-1 ஸ்பீக்கர் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக நம்மளோட சிஸ்டமில் பார்த்தீங்க அப்படின்னா 2 மானிட்டர் இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அந்த மானிட்டரில் மட்டும்தான் இன்பில்டாக ஸ்பீக்கர் இருக்குது. இதில் இன்பில்டாக ஸ்பீக்கர் இல்லாதனால அதில் மட்டும்தான் கேட்குது. இப்போ இந்த ஸ்பீக்கர் நம்ம வாங்கின ஸ்பீக்கரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு செட் பண்ண போகிறோம். ஸோ செட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக அந்த இடத்துல சென்டராக பார்த்து வச்சாச்சு. இப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு வியூ உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இதை ஆன் பண்ணுவோமா? அவ்வளோதான். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு RGB லைட் இருக்கிற ஒரு ஸ்பீக்கரு. ஸோ கிட்டத்தட்ட 500 600 சம்திங் ஏதோ அந்த ரேஞ்ச் தான் வந்துச்சு. எனக்கு ஞாபகம் இல்லை. லிங்க் வந்துட்டு நான் கீழே கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு பாட்டை போட்டு கேட்டு பார்ப்போம். ஸோ பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேட்டிருப்பீங்க. வேற லெவலில் இருந்திருக்கும். சோம்பேறி கழுத பாருங்க இங்கே தூங்கிட்டு இருக்கு பாருங்க. பார்த்தீங்கல்ல இந்த அழுக்கு குப்பை இடைஞ்சல் இதெல்லாம் எங்கே இருக்கோ அங்கே தான் நம்ம நிக்கி இருப்பா. பார்க்குறது பார்த்தீங்களா? எங்கே பார்த்தீங்களா? டென்ஷன் ஆகிட்டா. சீன் அதான் கேமரா பார்த்தோன்னே அப்படியே ஒரு சீனை போட வேண்டியது. ஏய் பாருங்க, இவதான் நிக்கி. இந்த பக்கி தான். இவ பேர் தான் நிக்கி. இத்தனை நேரம் அமைதியாக தான் தூங்கிட்டு இருந்தா. நீங்களும் பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? கேமரா பார்த்தோன்னே என்ன பார்த்தோன்னே அப்படி ஒரு ஆட்டம்.
எங்கே போகிறோம் தெரிஞ்சால் அப்படியே மைண்டு ஸ்பாயில் ஆயிரும். ஏன்னா குளிக்கிறதுன்னா அக்காவுக்கு வந்துட்டு அவ்வளோ கஷ்டமான ஒரு வேலை. போகலாமா நிக்கி குட்டி? அடி நிக்கி குட்டி வா வா தங்கம், ஆடி மெயில் போகலாம். கடிச்சது போதும், வா எந்திரிச்சு வா. பல்லெல்லாம் முளைச்சிருச்சு, வா வா வாடி வாடி, எந்திரிச்சிடி எந்திரிடி. ஸோ அப்படியே ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும் பார்த்தீங்களா? எந்திரிச்சு நிற்க கூட மாட்டேங்குது. பாசம். எந்திரி நில்லு. போகலாமா? குளிக்கிறதுக்கு போகலாமா நம்ம? பாருங்க, நம்ம கூட எடுத்து வச்சோடனே நேராக வரும், எங்கேயோ நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். போ உள்ளே போ போ நிக்கி. நிக்கிற துணி இது. அவ்வளோதான், உட்காந்துருச்சு. நம்ம இந்த கூடை எடுத்து வச்சாலே என் தங்கம் ஏறி உள்ளே உட்காந்துரும். அவ்வளோதான், முடிஞ்சுது. எங்கேயோ கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு நேரா பாத்தீங்க அப்படின்னா ஏறி உட்காந்துரும். வெளியே போறதுக்குன்னா நிக்கி குட்டிக்கு வந்துட்டு அவ்வளோ பிடிக்குது. இப்போலாம் ஃபர்ஸ்ட் 2 டைம் ரொம்ப பயந்துட்டா, காருக்குள்ள கொண்டு போய் போட்டோன்னே. ஆனா இப்போ பழகிருச்சு. கூட எடுத்து வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்க அப்படின்னா உள்ள ஏறி உட்காந்துரும். ஸோ நிக்கிக்கான இந்த ஸ்பெஷலான ஒரு ஷாம்பு இருக்கு. அதுக்கப்புறமா நிக்கி யூஸ் பண்றதுக்காக ஒரு துண்டு இருக்கு. அந்த துண்டை மட்டும் தான் வச்சு துடைப்போம். அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நிக்கியோட சீப் இருக்கு, இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கிளம்ப போறோம். ஒரு ஸ்பாக்கு கூட்டு போறோம். ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேட்ஸ் பெட்ஸுக்கான ஸ்பாவை பாத்தீங்க அப்படின்னா நானும் பார்க்க போறேன். நீ பாத்துருக்கியா? ஃபர்ஸ்ட் இல்ல, பமியும் பார்த்தது இல்ல. 2 பேரும் சேர்ந்து பாத்தீங்க அப்படின்னா பார்க்க போறோம். நிக்கியும் கூட்டு போறோம். ஓகேவா? லெட்ஸ் கோ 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 கோ. ஸோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா நிக்கியோட ஷாம்பு, லாங் கேட் ஆலோ ஷாம்பு. இது லாங் கோட். ஏன்னா ஏன் எடுத்துட்டு போறேன் அப்படின்னா, நிறைய இந்த மாதிரி ஹேர் இருக்கிற கேட்ஸுக்கு சீக்கிரம் வந்து அலர்ஜி, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாம் வந்துருமா. ஸோ அங்கே யூஸ் பண்ணுறது ஏதாச்சும் யூஸ் பண்ணி ஏதாவது ஆயிடுச்சுன்னா மறுபடியும் எடுத்து சுற்றுற மாதிரி இருக்கும். அதனால தான் சரி இங்கே யூஸ் பண்ணுறதை எடுத்துகிட்டு போகலாம். நிக்கி எடுத்துக்கிறியா? நீயே எடு. கீழே நான் இருக்கேன், எனக்கு பயமாக இருக்குங்க. இதோ நம்ம நிக்கி. நான் எப்போவுமே என்னோட மடியில் இங்கே தான் ஃப்ரண்ட் சீட்டில் தான் உட்கார வைப்பேன். இன்னைக்கு பேக் சீட்டில் உட்கார வச்சுருக்கேன், தனியாக உட்காருக்குன்னு. ஒரே அலப்பர் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண சொல்லி. ஓப்பன் பண்ணி விட்டோடனே எட்டி பார்த்துட்டு இருக்கா நிக்கி. ஓய் வெளியே வரலடா. போதும் போதும். ஐயோ டிக்கி. பிரச்சனை இல்லை. நான் பிரேக் போட்டா விழுந்துருவேன். கீழே இறங்கி முதல்ல நீ. பின்னாடி வரவங்க எல்லாம் பாக்குறாங்கடா. அதான் வீடு. பிரச்சனை இல்லையா? ஏய் நிக்கி. நிக்கி பாத்தியா எப்படி உட்கார்ந்துட்டு இருக்குன்னு? அது பின்னாடி வர வண்டி எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு, வண்டி குழிக்குள்ள விழும்போ ஜம்ப் ஆகுதுண்டுட்டா. அதனால நல்லா புடிச்சிட்டு உட்காந்து. ஏய் கேமரா பாக்குறா. நல்லா இருக்கா? இனிமே என் கூட உட்கார மாட்டான்டா. அப்போ முன்னாடி A few inches later. நிக்கி ஆக்சுவலா பயந்துட்டான். அங்க இருந்து கீழே குதிக்கிறதுக்கு பயம். இந்த ஹைட்டு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கான். வா சாடு நிக்கி வா. இப்போ அதுக்காக வண்டி ஸ்டாப் பண்ணிருக்கோம், இறக்கி விடுறதுக்காக. வா. உன்னை யார் இப்ப இங்க ஏற சொன்னது? இறங்கி முதல்ல நீ. உட்காரு அதுக்குள்ள. பெரிய இவ ஏறும்போது தைரியமா ஏறிட்டா, அங்க இருந்து குதிக்கிறதுக்கு பயம். அது வண்டி ஆடிட்டே இருக்குல்ல, வண்டி ஆடுறனால பயங்கரமா பயந்துருச்சு. ஆமா. ஓகே, இப்போ நம்ம ஸ்பாக் வந்தாச்சு. இத எடுத்துட்டு வரோம். நிக்கியை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உட்கார வச்சுட்டோம், அவ்வளோதான். நம்ம இப்போ வெளியே போக போகிறோம். நிக்கியை வந்துட்டு அவங்க குளிப்பாட்டினதுக்கப்புறம் கூப்பிடுறாங்களாமா. நிக்கி டாடா. ஓகே, இப்போ நம்மள வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. நிக்கி உள்ளதான் இருக்கு தனியா. அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. நம்ம யாரையும் அலோடு இல்லைன்னா அவ வந்து கரவே மாட்டான். யாரையும் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க ஸ்பாக்குள்ள. நாங்களும் வந்துட்டு வெளியே வந்துட்டோம். சரி, நிக்கியை மட்டும் கொஞ்சம் அழகு குட்டியாக மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டோம். சொல்லியிருக்காங்க 1 hour நாம இங்கே தான் வெயிட் பண்ணணும். ஆமாம், வீடியோவும் அலோட் கிடையாதுமா. ஸோ வெளியே வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்கு. 1 hour later.
நிக்கி குட்டியை பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஆக்கிட்டு வந்தாச்சு. நம்ம வேற லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கிட்டு வந்தாச்சு. செம்ம டயர்டாக இருக்கா நிக்கி, வேற லெவல் டயர்டாக இருக்கான்னு சொல்லலாம். இத்தனை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காருக்குள்ளே தூங்கிட்டே தான் இருந்தாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம், காருக்குள்ளே தூங்கிட்டே தான் வந்துச்சு. இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் வந்தோன்னே இந்த பயங்கர குழுக்கல்ல பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சிட்டோம். காட்டுறேன் பாருங்க. நிக்கி செம்ம கடுப்புல இருக்கா. கூட்டு போய் என்னடா பண்ணீங்க? இங்க பாருங்க சொக்குது கண்ணு. பா நல்லா டயர்ட் ஆயிட்டா. தங்கமணி நிக்கி கையிடு. நல்ல ஸ்மெல் இருக்கு நிக்கி, நல்ல ஸ்மெல்லு, பயங்கர அழகு. அங்க பாருங்க ஒன்றரை கண்ணில் பாக்குறது. நிக்கி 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 எந்திரிக்கிறா. நிக்கி போதும், வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா? நம்ம தங்கமணியை பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்தாச்சு. திறந்து விடு, அதாவது திறக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கு. திறந்து விடுவோம். வா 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 நிக்கி, வெளியே வா. நிக்கி குட்டி, நிக்கி நிக்கி கோச்சுக்கிட்டா. நிக்கி நிக்கி பாருடி, வர்றா, குதிச்சு ஓடுறா. போய் முதல்ல தண்ணி குடிப்போன்னு சொல்லி போகிறான். ஆக்சுவலாக வாளோட முடியை லைட்டாக கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா எங்களை அந்த ரூம்குள்ளே அலோவ் பண்ணல. பண்ணியிருந்தா நான் கட் பண்ண விட்டுருக்க மாட்டேன். குடிச்சிட்டியா? தண்ணி குடிச்சிட்டியா? ஃபுட்டோட டப்பா நாங்கள் எடுத்துட்டோம். இன்னைக்கு குடுக்கு. வேணுமா உனக்கு? குடு. ரொம்ப தூரத்தில் இருக்கே, எப்படி இப்போ எடுக்கிறது? நான் இது ரொம்ப தூரத்தில் இருக்கு, இப்போ எப்படா நான் எடுப்பேன்? இதை எப்படி எடுப்ப? எப்படி எடுப்ப நீ? நம்ம தலையும் உள்ள போகுமான்னு தெரியல. இவனுங்களும் தர மாட்டேங்கிறானுங்க, செல்ஃபிஷ் மைண்டட். வா போதும், சாப்பிடும் முதல்ல. அது நிக்கியோட புது டாய் இங்க இருக்கு பாருங்க, ஒரு பெரிய காரு. இது நார்மலான பொம்மை கார் கிடையாது. இந்த காரை பார்த்தீங்க அப்படின்னா ஓட்ட முடியும், ஓகேவா? ஏறி உட்காந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் அது போக அந்த காருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா 2-3 பஸ்ஸு, அதுக்கப்புறமா ஒரு டேங்கர், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. எல்லாமே நிக்கிக்கு இப்போ வந்திருக்கிற புது டாய்ஸு இல்லையா நிக்கி? நிக்கி குளிப்பாட்டினதுலேருந்து என் மேலே செம்ம கடுப்பில் இருக்கா. இவன் மட்டும் இப்போ மனுஷியாக இருந்திருந்தானே வாங்குன்னு வாங்கி விட்டுருப்பான். கண்டுக்கவே மாட்டேங்கிறா. ஏய் நிக்கி உங்ககிட்ட மட்டும் வந்துட்டா போறாவ. அடியே அடியே, ஓ பர்றா. பாருங்க நிக்கி உள்ள ஏறுறா பாருங்க. ஏய் அந்த அவளோட காரம்மா உள்ள இருக்கிறது, அவளோட டாய்ஸ் எல்லாம் உள்ள இருக்கு. ஏறி நின்று பாக்குறா. அது எடுத்தா அவளுக்கு பிடிக்காது. ஆமா, அதெல்லாம் தொடக்கூடாது. நம்ம இதுதான் நிக்கியோட சொந்த டாய். தங்கமணி ஏறி நிக்கிறது பாருங்களேன். அடியை நிக்கிற ஸ்டைல் பாரு. அடியை உன்னதாண்டி, நீ காமெடித்தனமா ஏறும். ஓ ஏறு. அவ்வளோதான், உள்ள ஏறியாச்சு. ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ரெடி ஸ்டார்ட். ஸ்டார்ட். இதான் சீட், இங்கே தான் உட்கார்ந்த நிக்கி. ஆமா, நிக்கி சீட்ல உட்கார்ந்தாச்சு. நிக்கி ஏய் நிக்கி என்னாச்சு? அடியே நிக்கி, அடியே நிக்கி பாருங்களேன் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கான்ட்டு. நல்லா இருக்கா நிக்கி? நிக்கி செம்ம ஜாலியா இருக்கு. பரவாயில்லப்பா, நீங்க ரொம்ப நல்லவங்க. மனுஷங்க ஓட்டுறதெல்லாம் என்ன உட்கார வச்சு பாக்குறீங்க. ஏய் நிக்கி, ஏய் ஓ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அடியே ஜாலிதான் இல்லையா? அங்க பாருங்களேன், அதான் மனுஷன் கூட இப்படி உட்கார மாட்டான். அடியே நிக்கி உன்னதாண்டி. அடியே நிக்கி, அடியே
நிக்கி ஜாலியா இருந்தியா? பாருடா தொட விட மாட்டேங்கிறா குளிச்சுட்டு வந்ததுல இருந்து. ஏய் அடி தங்கமணி. வேற சில டாய்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கு. ஒரு பஸ், ஒரு டேங்கரு, அதுக்கப்புறமா ஒரு குப்பை வண்டி தானே, ஆமா சம்திங் ஏதோ ஒன்று இருக்கு. இது இருந்துச்சு அப்படின்னா நிக்கி ஓடி வருவா. ஆனால் நிக்கிக்கு வந்துட்டு இதுனா பயம். ஓகேவா, இது எப்படா நகருது அப்படின்னு சொல்லி அநியாயத்துக்கு பயப்படுவா. ஆனால் விளாடுவா. ஏ நிக்கி, ஏ வந்துட்டாங்க பாருங்க, நிக்கி வந்துட்டாடா. இந்த உன் டாய் தான் பிடிக்கும் ஆனா பயம். இதுதான் நிக்கிய மிரட்டுற ஸ்டிக்கு. இந்த ஸ்டிக்கர் தான் நிக்கிய பயந்துருவா. ஆனால் ஸ்டிக்கு கீழே வச்சோம் அப்படின்னா அதை வச்சு விளையாடுவா. ஓகே, நம்ம நிக்கி குட்டியை மேலே கூப்பிட்டு வந்துட்டோம். ஏன் நிக்கி எந்திரி, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். அப்படியே நிக்கி வந்துட்டு ஒரு டிரைவ் கூப்பிட்டு போ. நிக்கி பாத்தீங்க அப்படின்னா நம்ம மேல இருந்து கீழே கூப்பிட்டு வந்தாச்சு. மேல நான் கூப்பிட்டு போனது பாத்தீங்க அப்படின்னா பக்கி வந்துட்டு கார்ல உட்காருன்னு நினைச்சேன். ஆனா காரை விட வந்துட்டு மாடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு பெரிய மாடி வேறையா, உருண்டு விளாடலாம். ஆனால் இப்போ தான் நான் குளிப்பாட்டி கூப்பிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அழுக்காயிரும். மேலே போய் உருண்டுச்சு அப்படின்னா அதான் திருப்பி தூக்கிட்டு கீழே வந்தாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா நிக்கி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எங்கேன்னு சொல்லி உருண்டு தெரிஞ்சு என் கால் கிட்ட கீழே தான் படுத்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஒன்று நான் இல்லைனா பம்மி, 2 பேருக்கு கால் கிட்ட தான் படுக்கும். எப்போவுமே நாங்கள் பேசணும் அப்படின்னா அப்படி தான் படுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நிக்கியை வந்துட்டு ஓரளவுக்கு உட்கார வச்சு இந்த கார் நாங்கள் இனிமேல் பழக்க போகிறோம். ஓகேவா, ஆனால் இந்த கார் வந்துட்டு இனி ஒரு மாதத்துக்கு தான் எங்கள் வீட்டில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் தான் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. டாடா பாய், see you. ஏ நிக்கி அப்படியே படுத்தாச்சு. பாய்.